ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த மாலை பொழுதில் உங்கள் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் கூட வாங்க இயேசுவை ஆராதிக்கலாம் என்ற நேரலின் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் சிறிது நேரம் தேவனை உயர்த்தி ஆராதிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி, தேவ பக்தியோடு கண்களை மூடி, வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா, வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா.
பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளில் இந்த நேரலையை காண்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பல மடங்கு பெருக செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, ஒவ்வொருவரும் நீர் கூற இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.